நம்ம ஸ்னோரிங் பண்ணுறோம் இல்லையா, அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, அதாவது அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் பல் மருத்துவத்தில் சைலன்சர் எஸ்எல் அப்படின்னு ஒரு டிவைஸ் பரிந்துரைப்போம். இது ரொம்ப சிம்பிளான டிவைஸ். நீங்களே டெய்லி நைட் அதை வாயில் போட்டுட்டு தூங்கிட்டு மார்னிங் அதை ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். இது மேல் தாடியிலும் கீழ் தாடியிலும் ஒரு லேமினேஷன் மாதிரி வரும். அது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டிப்ஸ் ஸ்டைலில் கொடுத்துருப்பாங்க. இந்த நம்ம நார்மலாக நம்ம கடிக்கிற அந்த தாடை பொசிஷனை இது கொஞ்சம் மாற்றி வச்சு, அதாவது கீழ் தாடையை கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணி கடிக்க வைக்கும். ஸோ இதனால் நம்ம எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராது. அண்ட் இது யூஸ் பண்ணுறனால நம்ம ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா 80% வரைக்கும் அந்த ஸ்னோரிங்கை இது கட்டுப்படுத்துது. ஸோ ஸ்னோரிங்கை கட்டுப்படுத்தினா நமக்கு அந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியாவை நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இதனால் நமக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வர்றதையும் ரொம்பவே குறைக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.